ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம மிஷினை நம்மளே எப்படி சர்வீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். தையல் மிஷினை நம்ம சர்வீஸ் கொடுக்காம நம்மளோட வீட்டிலையே நம்மளே எப்படி ஓனாக சர்வீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கடையில் கொடுத்தோன்னா நமக்கு டைமிங்க்கு கிடைக்காது, சீக்கிரமாக தரமாட்டாங்க, நம்மளால் ஸ்டிச் பண்ண நிறைய இருக்கும். அப்போ அதனால் நம்மளே ஈஸியான மெத்தடில் இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிளேட்டில் இருக்கிற போல்ட்டை எடுத்துக்கலாம். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், அங்கே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூல், நம்மளோட சின்ன சின்ன கிளாத்து, இது எல்லாமே போய் இதுக்கு இடையில இருந்துக்கும். இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் மிஷின் நல்லா நீட்டாகும், இல்லைன்னா நூல் கட்டாகும், நீட்டாகவே வராது. நம்ம தைக்கப்போ சுருக்கு விழும், இது எல்லாமே செய்யும். அப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாகவே நம்ம ஸ்டிச்செல்லாம் வரும், சுருக்கு எதுவும் வராது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் எடுத்துக்கோங்க. ப்ரெஸ்ஸை எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊசி எடுத்து நீங்கள் இடுக்கில் இருக்கிற அந்த ஒரு மாதிரி வேஸ்ட்டெல்லாம் கூட எடுத்து விடுங்க. இப்போ நம்ம அந்த பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட ரிமூவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தேஞ்சிருச்சு அப்படின்னா நீங்களே கடையில் போய் வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம், என்னமோன்னு நினைக்கவே வேண்டாம். இது சாதா மிஷின், அம்பர்லா, நீங்கள் என்ன மிஷின் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மிஷினோட நேம் சொல்லி நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் கடையில் சொன்னீங்கன்னா அவங்க கரெக்டாக தந்துடுவாங்க. பாருங்கள் இவ்வளோ பொடியெல்லாம் இருக்குதுன்னு. இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள் அடியில் படிஞ்சு இருக்கும், அதெல்லாம் கூட நல்லா நீங்கள் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன இது போணுச்சு அப்படின்னா, இந்த பிளேட்டு இதெல்லாமே போணுச்சு அப்படின்னா நம்மளே கடையில் போய் வாங்கி நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன விஷயத்துக்காக நம்ம மிஷின் ரிப்பேர் பண்ணுறவங்கள கூப்பிட்டோன்னா வர மாட்டாங்க டைமிங்க்கு. பாருங்கள் வேஸ்ட்டெல்லாம் இருக்கும், நூல் இதெல்லாமே போய் இருந்துக்கும். நம்ம எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த இடத்த ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா க்ளீன் பண்ணி முடிக்கிறோம். அப்போது இந்த இடம் நல்லாவே க்ளீன் ஆகும். நம்ம ஏற்கனவே மிஷினில் எப்படி ஆயில் போடலாம் அப்படிங்கிற வீடியோலாம் போட்டிருக்கோம். வீக்லி அந்த மாதிரி பண்ணுங்கள். 2 மந்த் 3 மந்த்துக்கு ஒன் டைம் நீங்கள் சர்வீஸும் பண்ணுங்கள். அப்போ நம்மளோட மிஷின் நீட்டாக வரும். இப்போ ஆயில் பார்த்திங்க அப்படின்னா மிஷினுக்குன்னு தனியாகவே ஆயில் இருக்குது, அந்த ஆயில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். சாதாரணமாக வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ஏதாவது தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா படிஞ்சு போயிடும், ஒரு மாதிரி திக்கான ஒரு வெள்ளை கலரில் படிஞ்சு போய் அது வந்து மிஷினோட ஒரு இதாக்கிடும். அதனால் பார்த்து இந்த மாதிரி மிஷினோட ஆயில் கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும், அது வாங்கி அதுதான் போடணும். இப்போ பல்ல நம்ம எல்லா பார்ட்ஸையுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எந்த பொசிஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். ஒன் டைம் நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரெகுலராக செய்யும்போது அது நம்ம கரெக்டாக பண்ணிடுவோம். அதனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ எடுத்து வச்சுட்டு பண்ணுங்கள், எந்த பொசிஷன் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அப்புறமா உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கிற இந்த பார்ட்ஸை நம்ம ரிமூவ் பண்ணுவோம். இங்கே ஒரே ஒரு நட்டு தான் இருக்குது பாருங்கள், இதை மட்டுமே நம்ம ரிமூவ் பண்ணால் போதும். டைட்டாக இருக்கப்போ நீங்கள் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு திருக்கிட்டு இப்போ நம்ம கை வச்சே எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்த நீங்கள் ரிமூவ் பண்ணி பாருங்கள், இங்கே எவ்வளோ வேஸ்ட் இருக்குது, பொடி இருக்குது, இதெல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி இங்கெல்லாம் நம்ம ஆயில் போட்டு விட்டோன்னா மிஷின் கடக்கடன்னு கேட்குற அந்த சவுண்டெல்லாம் கேட்காம க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அப்படியே க்ளீன் பண்ணுங்கள். அப்போ எல்லா இடத்துல இருக்க டஸ்ட்டையும் நம்மளால் எடுக்க முடியும். இந்த மாதிரி தான் கடையிலையும் சர்வீஸ் பண்ணுவாங்க.
நம்ம கொடுத்துட்டோன்னா சில டைமிங்கில் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப நாள் ஆகும் பண்ணலைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளே பண்ண ஆரம்பித்தோன்னா ஈஸியாகவே பண்ணலாம். இவ்வளோ பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இடத்துல எல்லாமே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஊசி வச்சு வேஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதிரி ஆயில் போட்டு விட்டுட்டு நம்ம பேலன்ஸ் வீலை நீங்கள் இந்த மாதிரி சுற்றி விடுங்க. விட்டுட்டு எந்த இடத்துலலாம் அந்த பாருங்கள் அந்த கம்பி மூவ் ஆகுது பார்த்திங்களா, அந்த மூவ் ஆகிற இடத்துலலாம் நம்ம ஆயில் போட்டு விட்டோன்னா ஒரு மாதிரி சவுண்டெல்லாம் நமக்கு கேட்காது. இந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ் வீலை சுற்றிட்டு அப்புறமா ஆயில் போட்டு விடுங்க. இப்போ இந்த சவுண்டு கொடங்கிற சவுண்டு கேட்காது. ரொம்ப டைட்டாக இருக்காது. ஒரு காட்டன் கிளாத்தை வச்சுட்டு நீங்கள் ஆயில் போட்டுட்டு தொடச்சி எடுத்திங்கன்னா துருவெல்லாம் உங்களுக்கு இதில் வந்துடும். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, நம்ம மிஷின் இந்த மாதிரி ஓப்பன்லாம் பண்ண மாட்டோம். உள்ளே பார்த்தோன்னா இந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டு அழுக்கு எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் நல்லா ரிமூவ் பண்ணி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா நீட்டாக வரும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா தொடச்சிங்கன்னா நல்லாவே எல்லாமே வந்துடும். ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறப்போ உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். ஆனால் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே பண்ண முடியும். நல்லாவே ஆயில் போட்டுக்கலாம். ஏன்னா அடிக்கடி நம்ம இதை ஓப்பன் பண்ணி போட மாட்டோம். இந்த இடத்துலலாம் போடுங்க. அந்த ஃப்ரிங் மாதிரி இருக்குது பாருங்களா, அந்த இடத்த நீங்கள் டச் பண்ண வேண்டாம். அது அப்படியே இருக்கட்டும். அது நம்ம துணியோட எவ்வளோ கட்டி இருக்குது அப்படிங்கிறத அவங்களே கரெக்டாக ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதை எதுவும் பண்ண வேண்டாம். இது ஃபுட் லிஃப்டர். இந்த இடத்த நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறமா போட்டிங்கன்னா அது டைட் ஆகாது. இதெல்லாம் நமக்கு ஓப்பன் பண்ணி போட முடியாது இல்லையா, அப்போ நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுலேயும் நீங்கள் போடுங்க. அப்போ எல்லா இடத்துலையும் ஆயில் அப்ளை ஆகும், ஆட்டோமேட்டிக்காக போகும். நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது பண்ணுறப்போ இப்போ நம்ம இந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த பார்ட்ஸில் இருக்கிற அதை கூட நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அடைச்சிடலாம். இது பாருங்கள் டென்ஷன் தான். இது உங்களுக்கு சிலப்போ சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் அதில் இருக்கிற ஸ்க்ரூ பாருங்கள், இது மாத்திரம் நீங்கள் எடுத்துட்டு புதுசாக வாங்கிக்கலாம், புதுசாக ஃபிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயந்தான், நம்மளே பண்ணலாம். இதை நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கடையில் போய் கொடுத்தீங்கன்னா தருவாங்க. இது நம்ம ஈஸியாக ஃபிட் பண்ணிடலாம். சர்வீஸ் பண்ணும்போது எல்லாமே நல்லதாக இருக்கான்னு பாருங்கள். தேஞ்சிருச்சு இல்லை ஒரு மாதிரி உடஞ்சிருக்குன்னா அதெல்லாம் நீங்களே மாற்றிடலாம். இப்போ நம்ம இதை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஃபிட் பண்ணிடலாம். சின்ன சின்ன விஷயங்களை நம்மளே பண்ணலாம். சர்வீஸே நம்மளால் பண்ண முடியும் போது ஒரு சின்ன பார்ட்ஸை நம்மளால் ஈஸியாகவே மாற்ற முடியும். இப்போ நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பெல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு, நீங்கள் மிஷினை எப்போதும் இந்த மாதிரி பண்ணுவீங்க, ஆனால் நம்ம இப்போ அதிலிருந்தே எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல 2 கிளிப் இருக்கும், அதுலேருந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் அதிலே இப்படி வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே கூட எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பார்த்து பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு, நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி நீங்கள் இதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே எவ்வளோ டெஸ்ட்டெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது எப்படி ஃபிட் பண்ணணும் அப்படின்னு உங்களால் பண்ண முடியும். இல்லைனா ஒரு வீடியோவாவது எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டிங்க அப்படின்னா அதே மாதிரி கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணிடலாம். தைரியமாக நீங்கள் கலட்டலாம். இப்போ பாருங்கள் அதில் எவ்வளோ டஸ்ட்டெல்லாம் இருக்குதுன்னு. இதெல்லாமே நம்ம எடுத்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஆயிலெலாம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஃபிட் பண்ணுவோம். நீங்களே பாருங்கள், வேஸ்ட்டெல்லாம் நிறைய இருக்குது. அது எந்த பொசிஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். அதை கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்மளால் கரெக்டாக போட முடியும். நான் பார்த்துட்டேன், அதனால் நான் இப்போ உங்களுக்கு அங்கேயும் பாருங்கள்
எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு. இது எல்லாமே நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு முக்கியமான பார்ட்ஸு. இதெல்லாம் நம்ம அடிக்கடி பண்ண மாட்டோம். சின்ன சின்ன பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு, அந்த தூள் மாதிரி இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன நூல், துணியோட பொடி, இதுதான் போய் எல்லாத்தையுமே அடைச்சிட்ருக்கும். இதையெல்லாம் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஃபிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மிஷின் ரொம்ப நல்லாவே இருக்கும். சவுண்ட் வராது, ஸ்டிச் நீட்னஸாக இருக்கும். முக்கியமான சர்வீஸ் நம்ம கரெக்டாக பண்ணலை அப்படின்னா நம்மளோட ஸ்டிச்சு ஒரு மாதிரி குறுங்கி இருக்கும். ஸ்டிச் கம்ப்ளைண்ட் வரும்போது தான் நம்மளை சர்வீஸே பண்ணுவோம். ஈஸியாக நம்மளே பண்ணலாம், பயப்படாதீங்க. எந்த மாதிரி கரெக்டாக அந்த பொசிஷனை மட்டும் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட்டெல்லாம் இருக்குதுன்னு. இந்த மாதிரி எல்லா வேஸ்ட்டும் அடைச்சிட்டு இருந்தால் டைட்டாகி மிஷினோட ஸ்டிச்செல்லாம் நீட்னஸ் இல்லாமலே வரும். இந்த மாதிரி ஊசியை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளால் இடுக்கில் இருக்கிறதெல்லாம் நல்லாவே எடுக்க முடியும். அப்போ இதை வச்சு நீங்களும் க்ளீன் பண்ணுங்கள். ப்ரெஸ் போக முடியாத இடத்துல இதை விட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா ஈஸியாகவே போகும். நல்ல காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சி எடுங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததை நீங்களே பார்த்தீங்க. இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் ப்ரெஸ்ஸை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாகிடுச்சு. இப்போ இந்த இடம் ஃபுல்லாக நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கிடுவோம். சிம்பிளான விஷயந்தான், கொஞ்சம் கவனமாக பண்ணோன்னா நம்மளோட மிஷினை எப்போதுமே நம்ம நீட்டாக வச்சிட்டோன்னா நம்மளோட ஸ்டிச் கம்ப்ளைண்ட் எதுவும் வராது. மிஷினோட சவுண்டும் அதிகமாக வராது. சவுண்டே வராமலாம் இருக்காது, சவுண்டு வரும். அந்த கடகடன்னு கேட்குற சவுண்டு இல்லாமல் நீட்டாக இருக்கும். இந்த கம்பியில் பாருங்கள், அந்த இடத்துலலாம் நீங்கள் ஹோல் இருக்கும், ஜாயிண்ட் வர இடத்துல எல்லா இடத்துலையுமே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நல்லா தொடச்சும் விடுங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மிஷின்குள்ளே ஒரு இது மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணி மட்டும் விடுவோம். அதை எதுவும் நம்ம ஓப்பன் பண்ண வேண்டாம். இதை நம்ம நல்லாவே எல்லாமே க்ளீன் பண்ணிடுவோம். பாருங்கள் எவ்வளோ பொடி வலை எல்லாமே இருக்குது. இது எந்த பார்ட்ஸ்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா, அந்த மிஷினோட பேலன்ஸ் வீல் பக்கத்தில் இருக்கிற அந்த பார்ட்ஸ் தான் இது. இப்போ அதை எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ வேஸ்ட்டு, எவ்வளோ பொடி, எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. அந்த மாதிரி நட்டு இந்த போல்டு இருக்கிற இடத்துலாம் பாருங்கள், அங்கெல்லாம் நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு ஆயில் போட்டு விடுங்க. இங்கே நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு க்ளீன் மட்டும் பண்ணிடலாம். இங்கே ஆயில் ஒன்றுமே அப்ளை பண்ண வேண்டாம் நம்ம. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விடுங்க. அந்த ஜாயிண்ட் வர இடத்துல எந்த இடம்லாம் மூவ் ஆகுதுன்னு பாருங்கள், அந்த இடத்துல எல்லாமே நம்ம ஆயில் போட்டு விட்டுறலாம். நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த பார்ட்ஸில் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணுவோம். இதையும் நம்ம இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவோம். ப்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது, படிஞ்சு போயிருக்கு. இதெல்லாமே நம்ம இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். எவ்வளோ வேஸ்ட்டு பாருங்கள். இது எல்லாமே இருக்கப்போ நம்மளோட மிஷின் எப்படி நல்லா நீட்டாக தைக்கும். அப்போ நம்ம தைக்கிறப்போ நூல் டைட்டாகி குறுங்கி இதெல்லாம் வரதான் செய்யும், சுருக்கு வரும். இந்த வேஸ்ட்டெல்லாம் நல்லாவே ரிமூவ் பண்ணுங்கள். நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்து ஆயில் போட்டு அப்புறமா நம்ம மிஷின் யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிடுங்க.
அவ்வளோ தூரம் நம்ம கழட்டி எடுத்து நல்லாவே க்ளீன் பண்ணலாம் வேஸ்ட்டு தான். அதனால் நல்லா க்ளீன் பண்ணுங்கள். நல்லா பார்த்து எந்த இடத்துல சில இடத்துல நல்லா படிஞ்சு போய் இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். அதெல்லாம் நீட்டாக எடுத்து க்ளீன் பண்ணுங்கள். காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுங்க. எடுத்துட்டு நம்ம ஃபிட் பண்ணிடுவோம். பார்க்கும்போது தான் பெருசாக தெரியும், நம்மளே பண்ணலாம், ரொம்ப ஈஸியாகவும் பண்ணலாம், அவ்வளோ பெரிய கஷ்டம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு மிஷினை கலட்டினாலே ஒரு பயம் வரும், ஐயோ நம்மளால் எப்படி இதை மாட்ட முடியும் அப்படின்ற பயம்தான். அது நம்ம தப்பாக மாட்டினோம் அப்படின்னா சரியாக வராதே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால தான் நீங்கள் கரெக்டாக பார்க்கணும், அதோட பொசிஷன் எந்த இடத்துல எப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டாக பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விடுங்க. இப்போ எல்லா இடமும் ஆயில் போகும். இந்த இடத்துல நம்ம ஆயில் நம்ம மிஷினில் எடுக்காமலே போட்டு விடுவோம், அதை மாதிரி நீங்கள் போட்டு விடணும். 2 வீக்ஸ் ஒன் டைம் இந்த மாதிரி போடணும். இப்போ எப்படி ஃபிட் பண்ணலான்னு பாருங்கள். கலட்டி எடுத்துட்டோம், ஆனால் அதை கரெக்டாக போடணும் இல்லையா? அந்த 2 இதையும் பாருங்கள், அதுக்குள்ளே அது கரெக்டாக இருக்கணும். அதையும் பாருங்கள், இங்கே நம்மளோட இந்த பிளேஸையும் பாருங்கள், இது 2மே கரெக்டாக அதுக்குள்ளேயே இருக்கணும். கூர்மையாக இருக்குது பாருங்கள், அது அடியில் வரணும். ஃப்ளாட்டாக ஒரு மாதிரி இருக்கலாம், அது மேலே வரணும். இந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நீங்கள் இப்படி சுற்றி விடுங்க. அது கரெக்டாக அதுக்குள்ளே இருந்து அது அங்கே ரொட்டேட் ஆகி இங்கே சுற்றி வரணும். வந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஃபிட் பண்ணுங்கள். நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா கூப்பிட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரு ஆள் பிடிச்சிட்டு ஒரு ஆள் நட்டை மாட்டலாம். போட்டுட்டு ஒரு டைம் கரெக்டாக அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அங்கே உள்ள ஒரு கம்பி மாதிரி இருந்துச்சு பாருங்கள், அதுவும் இதுவும் இந்த சைடும் அந்த சைடுமா இருக்கும். அதை கரெக்டாக பார்த்து போடுங்க. ரொம்ப சிம்பிளாகவே ஈஸியாக நம்மளோட மிஷின் சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. நம்மளோட தையல் மிஷினை நம்மளே ஈஸியாக சர்வீஸ் பண்ணலாம். ஒரு தடவை யாரையாவது கூப்பிட்டுட்டே இருக்க முடியாது. பாருங்கள், இது 2ம் இதே மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக அப்படின்னு நீங்கள் சுற்றி பாருங்கள். அங்கே எதுவும் தட்டை எதுவும் செய்யாமல் கரெக்டாக இதே மாதிரி ரொட்டேட் ஆனிச்சுனாலே கரெக்டு தான். ஊசி கரெக்டாக உள்ளே இறங்கி வருதான்னு பாருங்கள். ஊசி இறங்கும்போது தட்டுனுச்சு அப்படின்னா நம்ம போட்டது தப்பு. அப்போது அதை நம்ம எடுத்துட்டு திருப்பி போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு ஊசி எல்லாமே கரெக்டாக இதாகுது, எதுவுமே தட்டலை. நான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். அப்போ நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அந்த வீடியோவும் போடலாம். இந்த வீடியோ நான் போட்டதே ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, மிஷின் சர்வீஸ் போடுங்க அப்படின்னு. அதனால தான் நான் போட்டேன். உங்களுக்கு வேறு என்ன வீடியோ தேவைனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுவும் நம்ம போடலாம். இப்போ நம்மளோட தையல் மிஷின் சர்வீஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டிச் கூட பண்ணி பார்த்துடலாம். ஸ்டிச் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you in next video. Bye bye.